Hey everyone, welcome back to the channel. This is Soumya from Book Feast. Motivation is the key to success, peace and happy life. இன்னைக்கு நம்மளோட மோட்டிவேஷனல் மாரல் ஸ்டோரி ரிவ்யூவில் என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா தி ஆண்ட் அண்ட் தி பேர்ட். ஒரு எறும்பு என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய தண்ணி தாகத்தை போக்கிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஏரிக்கு போகும்போது ஒரு கல் மேலே நின்று தண்ணி குடிக்குது. ஸோ தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது கால் ஸ்லிப் ஆகி அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருது. இது தண்ணிக்குள்ளே விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கத ஒரு பறவை பார்த்துட்ருக்கு. இந்த பறவை என்ன பண்ணுதுன்னா ஒரு சின்ன இலையை பிச்சு கீழே போடுது. அந்த இலை தண்ணியில் போனதும் இந்த எறும்பு சேஃபாக அந்த இலையில லேண்ட் ஆகிடுச்சு. ஸோ லேண்ட் ஆகிட்டு டுவர்ட்ஸ் லேண்டுக்கு வரவும் இந்த எறும்பை தப்பிச்சுக்கிச்சு. அதே நாள் மதியானம் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு வேடன் இந்த பறவையை வேட்டையாடுறதுக்காக வரான். வலையெல்லாம் போட்டு ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்கான். ஆனால் இந்த பறவைக்கு தெரியவே இல்லை, இந்த பறவை தூங்கிட்டுருக்கு. ஸோ இந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னா போய் அந்த வேடனுடைய காலில் கடிக்குது. அவன் வலி தாங்காமல் கடிச்சு தன் கையில் இருக்கக்கூடிய நெட்டையும் கீழே போட்டாச்சு. ரொம்ப கத்தின சவுண்டில் இந்த பறவையும் எழுந்திரிச்சிருச்சு. ஸோ இந்த பறவை இந்த வேடனை பார்க்கவும் அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி பறந்து போயிடுது. இந்த கதை தெரிஞ்சுக்க வேண்டிய மாரல் என்ன அப்படின்னா டூ குட் அண்ட் பி குட். எப்பயுமே ஒருத்தங்களுக்கு நல்லது செஞ்சால் திருப்பி நமக்கு நல்லதே பலனாக கிடைக்கும். Hope the video is useful for you in one or the other way. Have an optimistic life with full of success. Thank you for watching our video. Please do like, share, comment and subscribe our channel to get further more updates.